ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய 2 டேஸ் ரொட்டீன் தாங்க vlog-ஆ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனிங், குக்கிங் அண்ட் ஆயில் மேக்கிங் இதுதான் வீடியோவாக எடுத்திருக்கேன். இது நான் போன வீக் எடுத்திருந்தேன். பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாதங்காட்டி என்னால் வீடியோ எடிட்டிங் பண்ண முடியல. அதனால் இப்போ லேட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆயில் மேக்கிங்க்கு என்னென்ன பொருள் தேவையான பொருளோ அதை தான் நான் எடுத்து வச்சுட்ருக்கேன். இது எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி அளவு. ஆவரம்பூ, செம்பருத்திப்பூ, எலுமிச்சந்தழை, வேப்ப இலை கொழுந்து, நெல்லிக்காய் ஒரு 10 காயாட்டம் எடுத்திருக்கேன். கருவேப்பந்தழை, செம்பருத்தி இலை, கத்தாழை, பச்சைப்பயிறு, வெந்தயம், வெட்டிவேர் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. வெட்டிவேர் மிக்சியில் அரைக்க முடியாது, அதனால் நீங்கள் அப்படியே ஆயிலில் சேர்த்திக்கலாம். இது எல்லா இலையுமே மிக்சியில் அரைக்கும் போது எதுலேயுமே நீங்கள் தண்ணி விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு அரைங்க. இல்லைன்னா நெல்லிக்காய் விடும்போது அதில் இருக்கிற தண்ணியே போதும், அதுவே அரைச்சி கொடுத்துருது. இதோட நான் மருதாணி தலையும் சேர்த்திக்கிட்டேன். அதுவும் நான் மறந்துட்டேன் சொல்லறதுக்கு. அதனால் மருதாணி தண்ணி என்னென்ன ஐட்டம் சேர்த்துருக்குங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் எனக்கு ஓன் யூஸ்க்காக நான் ரெடி பண்ணிக்கிறேன். நாங்கள் வச்சுருக்கிறது கெமிக்கல் கடை. நாங்கள் பார்த்தீங்கன்னா தினமே ஹோலி கொண்டாடுற ஆளுங்க தான். ஏன்னா கெமிக்கல்ஸ் எல்லாமே நல்லா பறக்கும். டைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக நல்லா பறக்கும். அதனால் நல்லா டைஸ் எல்லாம் பறக்கிறங்காட்டி ஹேர் ஃபால் ஆகுது. அதனால் நான் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட அல்லவா, அதனால் எல்லாத்தையுமே அரைச்சி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். கூட வெட்டிவேர் மிக்சியில் அரைச்சி பார்த்தா அரைப்படலை, அதனால் அப்படியே கொண்டாந்து சேர்த்துக்கிட்டேன். இருக்கிற முடியாவது காப்பாற்றுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சிறிய முயற்சிங்க. இரும்பு வடச்சட்டி தான் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட 3 லிட்டர் எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டேன். இது நான் வீட்லேயே ஆட்டிட்டு வந்த எண்ணெய். உங்களுக்கு ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் இது ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேங்காய் பருப்பு வாங்கி எண்ணெய் ஆட்டிக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் கடலை பருப்பு, அதே மாதிரி தான் எள்ளுமுங்க. இது தேங்காய் எண்ணெய் நல்லா சூடான உடனேயுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நான் சேர்த்திக்கிட்டேன். இது நல்லா கொதிக்க விடணும். எந்த அளவுக்கு கொதிக்க விடணுமோ அந்தளவுக்கு கொதிக்க விடணும். கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் மட்டும் நான் கொதிக்க விட்டேன். ஆயில் 3.5 லிட்டர் எண்ணெயோட அளவு பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்சிருச்சு என்னோடது. இது ஒவ்வொரு ஸ்டேஜாக நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டிட்டு இருக்கிறேன். இதோட கலர் பார்த்தீங்கன்னா க்ரீனும் இல்லாமல் பிளாக்கும் இல்லாமல் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்தளவுக்கு நீங்கள் கொதிக்க விடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பாயிருச்சு. நல்லா ஒரு கிறிஸ்பி மாதிரி ஆயிடுச்சு உள்ளே இருக்கிறது ஐட்டெல்லாம். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா கொதிச்சு முடிஞ்சிருச்சு. இதை ஆற வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் தனியாக எடுத்து ஆற வச்சுட்டேன். நல்லா சுத்தமான வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. ஒயிட் துண்டு இது மாதிரி ஏதோ ஒன்று எடுத்து நல்லா ஊற்றி வடிச்சிருங்க. என்னால் இரும்பு வடச்சட்டியை சாய்க்க முடியாதங்காட்டி கரண்டியில் ஒவ்வொரு கரண்டியை மோந்து நல்லா ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். துணியில் நல்லா வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சுக்கிட்டேன். புழிஞ்சோடனே இருக்கிற எல்லா ஆயிலுமே ஃபில்டர் ஆகி வெளியே வந்துருச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா கலரு க்ரீனும் இல்லாமல் பிளாக்கும் இல்லாமல் ஒரு மாதிரி கலரில் இருந்துச்சு. வீடு ஃபுல்லாகவே ஆயில் ஸ்மெல் தான், நல்லா இருந்துச்சு. என்னால் ஆர்வமே தாங்க முடியல. கையோட ஆயிலை நல்லா ஊற்றி நல்லா தேய்ச்சி பார்த்துட்டேன். நல்லா இருந்துச்சு உண்மையாலுமே ஆயில். சரி அப்படின்ட்டு நம்ம கேனில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு கேனில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். சண்டே பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், பிரியாணி எல்லாமே செஞ்சுருந்தேன். கூட ஒயிட் ரைஸ் கொஞ்சம் சேர்த்து வச்சங்காட்டி சாப்பாடு மீதி ஆயிடுச்சு. சரி வடகம் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒயிட் ரைஸு தேவையான அளவு உப்பு, சீரகம், பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அடித்து வடகம் போட்டுடலாம் அப்படின்ட்டு அதுக்கு மிக்சியில் நல்லா போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் மாற்றிட்டு சரி போய் மேலே போட்டுடலாம் அப்படின்ட்டு ஓப்பன் டெரஸ்க்கு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகலான்ட்டு கிளம்புனேங்க. கூடவே முறுக்கு பொடியை எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி முறுக்கு பொடியில் முறுக்கு மாதிரி புளிவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கிளம்பிட்டேன். சரி சும்மா போட வேண்டாம் அப்படின்ட்டு அடி ஒரு பாய் போட்டு அதுக்கு மேலே துணியை போட்டு போடுவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு கிளம்பிட்டேங்க. எல்லாமே டவலு எல்லாமே எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். போனோடனே பார்த்தீங்கன்னா நான் காத்திருந்தது மாதிரி வெயில், சரியான வெயில். சரி ஓப்பன் டெரஸ் நல்லா கழுவி விட்டுருவோம் அப்படின்ட்டு நல்லா கழுவி விட்டுட்டு இருந்தேன். கூட பாப்பாவும் விளையாடுறதுக்கு வர ஆரம்பிச்சிட்டா. சரி அவளையும் ஒரு சைடு பார்த்துக்கிட்டு வடகம் போட்டேன். போட்டோன்னே வெயில் தாங்கவே முடியல. சரி 1-2 போடுவோம் தெரிஞ்சது அப்படின்ட்டு பிழிஞ்சு பார்த்தேன். தோசை இதில் வரவே மாட்டேன்ருச்சு முறுக்கு பொடியில். சரி கையிலேயே போட்டுருவோம் அப்படின்ட்டு வடை மாதிரி எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிட்டு சின்னதாக போட்டு முடிச்சோடனே கீழே க்ளீனிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த க்ளீனிங் ப்ராசஸுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படும். ஏன்னா எனது கீழே பார்த்தீங்கன்னா பெட்ரூமு, பூஜை ரூமு, ஹாலு, கூடவே பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலு, கிச்சனு, வெளியே ஓப்பன் டெரஸ் இது ஃபுல்லாக இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணேன். அதுபோக ஃபுல்லாக தொடச்சும் எடுத்துட்டேன். எங்கள் ஏரியாவில் வீடு எனக்கு சுற்றி இல்லாதங்காட்டி காற்று அதிகமாக வருது. அப்போ நான் காற்று அதிகமாக வரும்போது மண்ணும் நல்லா வந்துடுது. கதவை நல்லா திறந்து வச்சிட்டோம்னா அடிக்கிற காற்றுக்கு தாங்கவே முடிய மாட்டேங்குது. அதனால் குப்பை நல்லா சீக்கிரம் சேர்ந்துருதுங்க. கூடவே எல்லாத்தையும் கூட்டி முடிச்சோடனே கிச்சனுக்கு க்ளீன் பண்ண வந்துட்டேன். வாரத்தில் 2 டைம் சோப் ஆயில் விட்டு நல்லா ஸ்லாப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். அடுப்பையும் கையோடு க்ளீன் பண்ணிடுவேன். அதே மாதிரி தான் சிமிலி. எனக்கு நான் சோப் ஆயில் ரெடி பண்ணி வச்சங்காட்டி எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது ஆயில் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு. ஏன்னா வீடும் பெருசு சுற்றியும் கழுவி விட்றதுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்ட்டு தான் சோப் ஆயில் மேக் பண்ணேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு லாங் வீடியோவில் கண்டிப்பாக சோப் ஆயில் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். கிச்சன் ஸ்லாப்பு, அடுப்பு இதெல்லாம் நல்லா சுற்றி பண்ணோன்னே நான் சிம்லி சுத்தம் பண்ணல. ஏன்னா சிம்லி அனைத்து சுத்தம் பண்ணங்காட்டி நல்லா க்ளீனாக இருக்குது. அதனால் சிம்லி நான் சுத்தம் பண்ணலை. அடுப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க.
கிச்சன் நல்லா க்ளீனான உடனேயுமே பாப்பா எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அவள் பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாயிலுக்கு வந்து ஜாலியாக பாட்டு போயிட்டு இருந்தா. ஒரே டான்ஸ் தான். தம்பி இல்லாதங்காட்டி பாப்பா மட்டும் ஜாலியாக இருக்கிறா. தம்பி இருந்தானா பாப்பாவும் தம்பிக்கு சண்டையாகவே தான் இருக்கும். மோஸ்ட்லி தம்பி வந்து வீட்டில் இருக்கும்போது ஹஸ்பண்ட் கடைக்கு கூப்பிட்டு போயிடுவார். நான் வீட்டில் இருக்கும்போது ஏன்னா கடை ஹஸ்பண்ட் மட்டும்னால பார்க்க முடியாது, எங்கேயாச்சும் வெளியே போனால் கடைக்கு ஆள் வேணும் அப்படிங்கிறக்காக கூட்டிகிட்டு போயிடுவார். சிங்கு க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா 3 இதுக்கு இருக்குது. ஒன்று ஆரோ, ஒன்று வந்து சோலார் வாட்டர் ஹீட்ரு, ஒன்று நார்மல் தண்ணி. சோலார் வாட்டர் ஹீட்டர் வர வரைக்கும் நான் அதை விளக்கிடுவேன், தண்ணி வேஸ்ட் ஆகாது. எங்களோட அண்டர் வாட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு தண்ணி, அதனால் வந்து சிங்கு என்ன தான் தொடச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா பொட்டு பொட்டாக தான் இருக்குது. செடிக்கே நான் இன்னொரு செடிக்கு தண்ணி விட்டாலுமே அந்த செடியிலையுமே பொட்டு பொட்டாக தண்ணி இருக்குது. இது பார்த்திங்கன்னா டிவி ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்றடிக்கும் போது நல்லா மண் வந்துடுது. எப்பயுமே தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். இது வந்து என்னுடைய முக்கியமான பிளேஸு. என்னோட ஃபுல் சோப் ஆயில் இருக்கிற விலைக்கிற ஒரு சோப்பு எல்லாமே இதுக்குள்ளே தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். எப்பப்பெல்லாம் இல்லையோ அப்பப்பெல்லாம் நான் எழுதியும் வச்சுக்குவேன். இது பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸு துடைக்கிறது இருக்கிறதுலே பெரிய வேலை இந்த ஸ்டெப்ஸ் துடைக்கிற வேலை தான். ஏன்னா சந்து புந்து எல்லாமே மாட்டி அடிக்கடி எல்லாம் எடுத்து துடைக்கணும் அடிக்கடி. ஏன்னா இதுலேயும் குப்பை வந்துடும். ஏன்னா மேலேருந்து ஓப்பன் டெரஸில் இருக்கிற மண்ணும் உள்ளே வரும். அதனால் அடிக்கடி ஸ்டெப்ஸும் துடைச்சிருவேன். இது பார்த்திங்கன்னா ஓப்பன் டெரஸு, நல்லா சரியான காற்று. இந்த வீடியோ வந்து என் பொண்ணு தான் எடுத்துகிட்ருக்கிறா. இதுவும் நல்லா சோப் ஆயில் விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா புது வீட்டு காட்டி பெரிய ஃப்ரிட்ஜோ எதுவுமே நான் வாங்க கிடையாது. இருக்கிற பழைய ஃப்ரிட்ஜே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வாங்கி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த ஃப்ரிட்ஜே எனக்கு கரெக்டாக இருக்குங்காட்டி நான் ஃப்ரிட்ஜ் எதுவும் வாங்கலை. இதில் வந்து நான் மேக்ஸிமம் வச்சிருக்கிற ஐட்டம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, மாவு. கீழே வந்து எப்பாச்சும் அதிகமாக காய்கறி வாங்கிட்டு வந்தால் சேர்த்து வச்சுக்குவேன். இந்த டைம் நான் காய்கறி அதிகமாக வாங்கி வச்சுருக்கேன். அதனால் ஃபுல்லாக ஃபில் ஆயிடுச்சுங்க ஃப்ரிட்ஜு. மித்தபடி அதிகமாக நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஐட்டம் கம்மி தாங்க. ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி உடனே பாப்பா எங்கேனான்னு வந்து பார்த்தேன். மறுபடியும் அவள் வந்து பாட்டு போட்டுவிட்டு நல்லா தூங்கிட்டா. சோஃபாவிலேயே நல்லா தூங்கினோடனே ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குள்ளே சரி ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி முடிச்சோடனே பார்ட்டிஷனுக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ண வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய பார்ட்டிஷன் வந்து என்னோட பிரியப்பட்டு நான் இது வந்து நான் செஞ்சது. வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே எனக்கு இது செஞ்சாகணும், வீட்டுக்கு இதுக்குன்னு எனக்கு அமௌண்ட் ஒதுக்கிடுங்க அப்படின்ட்டு நான் செஞ்சது தான் பார்ட்டிஷனு. இது வந்து என்னோட பிரியப்பட்டு எனக்கு இது தான் வேணும், இப்படி தான் வேணும்னு நான் ஆசைப்பட்டு செஞ்சது. இந்த டாய்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு பக்கம் போகும்போது வாங்கியிருந்தேன். கர்நாடகாவில் வாங்கின இந்த குதிரை இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிபிஷன் போட்டிருந்தபோது அந்த சைக்கிள் வாங்கியிருந்தேன். இன்னும் நான் வாங்கணும் அதிகமாக திங்ஸு வீட்டுக்கு. இப்போ தான் குடி வந்திருக்கோம். இப்போ தான் ஒவ்வொன்றா கடன் கட்டுறது இதெல்லாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிருக்கோம். இனிமேல் தான் ஒவ்வொன்றா வாங்கணும். இந்த வீடு வந்து நாங்கள் பேக்ரவுண்டிலோடையோ இதெல்லாம் வந்து கட்ட கிடையாது. நாங்கள் கடை பார்த்து நாங்கள் டைஸ் போடுறோம், நாங்கள் கஷ்டப்பட்டோம், நாங்கள் கட்டின வீடு இது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாமானை வாங்குவோம் அப்படின்ட்டு தான் வெயிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கேன். உள்ளே வெள்ளா க்ளீனிங் வேலை முடிச்சோடனே மேட் க்ளீன் பண்ண வந்துட்டேன். நான் அதிகமாக ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், நான் மேட்டை வந்து கையில் போட்டு தப்ப மாட்டேன். ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சாவே அதில் இருக்கிற எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகி வந்துடும். பின்னாடி இருக்கிற சிட் அவுட் ஏரியாவில் தான் வாஷிங் மிஷின் எல்லாமே வச்சுருக்கோம். இங்கேயே எல்லாமே வாஷ் பண்ணிக்குவேன் சிம்பிளாக இருக்கிறதெல்லாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2வது மாடியில் தான் எல்லாமே இது இருக்குது, துவைக்கிற கல். அங்கே போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மேக்ஸிமம் போகவே மாட்டேன். இங்கேயே எல்லாம் வாஷ் பண்ணிக்குவேன். இங்கேயே தூக்கு இருக்குங்காட்டி அதனால் இங்கேயே காய் போட்டுருவோம். என் பொண்ணுக்கு எப்படி இருந்தாலும் தண்ணின்னு பார்த்தா ரொம்ப குசியாயிருவா. அதனால் உடனே வந்துட்டா. வந்தோடனே எல்லாமே வாஷ் பண்ணி எல்லாம் காய் போட்டேன். காய் போட்டோடனே வீடு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு மாப் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாப் போடுறதுக்குள்ளே போதும் ஆயிருங்க வீட்டுக்கு மாப் போடுறது. ஏன்னா ஒரு சைடு தண்ணி வச்சுட்டு ஒரு சைட்லேருந்து தொடச்சிட்டு வரக்குள்ளே போதும் ஆயிரும். எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா நேந்திரம்பழ சிப்ஸு. இது வந்து இன்னொரு நாள் ரொட்டீனோட என்னோடய வீடியோ இது நான் எப்போ எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா வெனஸ்டே நைட் எடுத்தேன். கிட்டத்தட்ட 3 நாளாக போராடி நேந்திரமலை வந்துருச்சான்னு பக்கத்து கடையில் வாழைப்பழம் மண்டி இருக்குது. அங்கே கேட்டு கடைசியில் ஒரு வழியாக நல்ல பெரிய பழமாக வந்தோடனே நேந்திரமலை சிப்ஸ் போட்டு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. ஏன்னா நான் கடைக்கு கூட்டிகிட்டு போயிடுறேங்காட்டி நைட்டு வீட்டுக்கு வரைக்கும் 8:30 ஆயிடுது. அது வரைக்கும் குழந்தைங்க பசி தாங்கிறது இல்லை. அதனால் சரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நேந்திரமலை சுட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நேந்திரமலை சிப்ஸுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது செய்யறதுக்கு ஒரு பவுலில் 3 டீஸ்பூன் தூளுப்பு, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டம்ளர் தண்ணி நல்லா விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நேந்திரமலை பொரிக்கிறது தேங்காய் எண்ணெய் தான் அப்படின்ட்டு. அதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா ஊற்றிக்குங்க. நான் வந்து 1/2 லிட்டர் எண்ணெயாட்ட விட்டோன்னே நேந்திரம்பழத்தை உள்ளேயே சீவி விட்டுட்டேன். நான் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சங்காட்டி நல்லா சூடு வந்துருச்சுங்க. உடனே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எடுத்து சீவி விட்டுட்டேன் உள்ளேயே. இது கலருக்கு நம்ம விடுறதுக்கு தான் இந்த மஞ்சள் கலக்கி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கலர் வேணுமோ அந்தளவுக்கு விட்டுக்குங்க. உப்பு செக் பண்ணிக்கங்க, கொஞ்சம் நீங்கள் விடுற அளவுக்கு பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. நாங்கள் இந்த மஞ்சள் தண்ணி விட்டோன்னே நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு டைம் பொரிக்கும் போது கொஞ்சம் ஆயில் அந்த நுரை வந்து வருது பார்த்தீங்களா, பபிள்ஸு. அந்த பபிள்ஸ் நின்னோனையுமே நீங்கள் வந்து நேந்திரம்பழத்தை எடுத்துடலாம். நான் கொஞ்சம் லேட்டானங்காட்டி
ஃபஸ்ட்டு டைம் கொஞ்சம் லைட்டாக கருகிருச்சு, அதனால் வீடியோ நான் எடுக்கல. அடுத்த டைம் வந்து நான் எடுத்தபோது நல்லா வந்துருந்துச்சு. இது வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறதுக்காக எடுத்திருந்த வீடியோவாக தான் இருந்துச்சு. அதனால் நான் உங்களுக்கு பொரிச்சு வெளியே எடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்ஸ் வீடியோவாக தான் தெரியும். நல்லா வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் தினம் கொடுத்துட்ருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். அடுத்த டைம் காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கூட செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது நான் செஞ்சுருந்தேன். உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது என்னோடய க்ளீனிங் ப்ராசஸில் போர்ட்டிகோவில் இருக்கிற செருப்பு ஸ்டாண்டு தாங்க. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா குழந்தைங்க நீ ஸ்கூல் போயிட்டாங்கன்னா இந்த நார்மல் செருப்புலாம் தேவைப்படாது, நீ ஷூவும் பாலிஸும் தான் தேவைப்படும். அதனால் ஃபுல்லாகவே நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே உள்ள மண்ணாக இருந்துச்சு, எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாம் அடுக்கிட்டேன். ஷூ கப்போர்டு தனியாக வச்சுட்டேன், அதில் பாலிஸு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்லிப்பர் தனியாக வச்சுட்டேன். என் ஃப்ரிட்ஜுக்கு மேலே டவல் போடலான்னு வந்தேன். இது என்னோடய மினி சில்லறை பெட்டகம். எல்லா சில்லறை காசும் இதில் தான் வச்சுருப்பேன். அவ்வளோதாங்க என் வீடியோ முடிய போகுது. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இதில் என்ன நிறை குறை என்ன இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஏதோ பேச தெரிஞ்சு நான் பேசியிருக்கேன், க்ளீன் பண்ணதை க்ளீன் பண்ணிக்கிறேன். எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.